இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து காலையில் வந்து பொடி தோசை தான். நல்லா தோசை ஊற்றி பொடி போட்டிருக்கேன் மேலே. பொடி தோசை சாம்பார் தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி காலை டிஃபன் வந்து. பொடி தோசை சாம்பார். நம்ம வீட்டில் வந்து மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சாதம், சாம்பார், சிறுகீரை பொரியல், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் ஒரே 2 மிளகாய் போட்டு பண்ணது சிறுகீரை பொரியல், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் போட்ட ரொம்ப டேஸ்டியான காரக்குழம்பு. சூப்பராக இருக்கும் இதுமாதிரி செஞ்சிங்கன்னா. பாருங்கள், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் போட்டு ரொம்ப டேஸ்டியான காரக்குழம்பு. இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.